இந்த ஃப்ளாட் கிண்டி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் இருக்கும். ஃபீனிக்ஸ் மாலில் இருந்தும் ஒரு 1 கிலோமீட்டரில் இருக்கும். இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஃப்ளாட். ரிஜிஸ்டர் பண்ணால் இமீடியட்டாக பொசிஷன் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ளாட்டில் லிஃப்ட் இருக்குது. இந்த ஃப்ளாட்டுக்கு கவர்டு கார் பார்க்கிங்கும் இருக்குது. இப்போ கிச்சன் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கிச்சனில் ஒரு சர்வீஸ் பால்கனி இருக்குது. அந்த பால்கனியில் வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்டில் மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் இருக்குது, ட்ரைனேஜ் கனெக்ஷனும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பெட்ரூம் 1. ஒரு நல்ல வென்டிலேஷன் உள்ள ஃப்ளாட் இது. இந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு காமன் பாத்ரூம். நல்ல ஒரு நீட் வால் டைலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ரெக்டாங்குலர் ஹால் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பெட்ரூம் 2. இந்த ஃப்ளாட் 887 ஸ்கொயர் ஃபீட், 2 BHK. பேசிக் ப்ரைஸ் 74 lakhs வரும். அதர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. நன்றி.